स्टूडेंट्स वीडियो नाम पाकपो यूनिट फाइव इंफर्मेशन एक्सट्रैक्शन सो इतक मुना पाता इंफर्मेशन रिट्रीवल सो इंफर्मेशन एक्सट्रैक्शन पाती एक्सट्रैक्शन अब इंफर्मेशन रिट्रीवल और इनपुट नहीं अंत इनपुट रिलेटडान इंफर्मेशन रिट्रीव पड़े इंफर्मेशन एक्सट्रैक्शन उंगक इनपुटल रिट्रीव पड़िटी रिट्रीव पड़ इनपुटल नमक स्पेसिफिकान इंफर्मेश मट प्रक अभी इंफर्मेशन एक्सट्रैक्शन सो इत एपड़ी नार्मल टास्कना नहीं पर्टिकुलर डेटा सर्च पड़ी मोतम रिलीवेंटा एल डीटेल स्पेसिफिका और डीटेल्स नोट्स कुत्मारी अड्रस् और कंपनी अड्रस्टा और स्ट्रीट सिटी स्टेट जिप कोड स्पेसिफिकान इंफर्मेश मट प्रत व्यू पड़े वो इंफर्मेशन एक्सट्रैक्शन पाती नोट्स कुत्मारी फाइनेंस स्टेट ऑटोमेटा फॉर इंफर्मेशन सो अ फाइनेंस स्टेट ऑटोमेटा एपी वर्क पाती रे मेन कैटगरी वर्क आगे फर्स्ट पाती एट्रिब्यूट बेस्ड एक्सट्रैक्शन इतना उत्तर डॉक्यूमेंट इंफर्मेशन और सिंगि आबजेक्टा कन्वेटी अल्प मेन देवपड़ आट्रिब्यूट मट प्रद एक्सट्रैक्ट पड़े अब वो आट्रिब्यूट बेस्ड एक्सट्रैक्शन सेकंड पाती रिलेशनल एक्सट्रैक्शन रिलेशनल एक्सट्रैक्शन अब उतरक डॉक्यूमेंट वेरियस मल्टिपल आबजेक्टा कन्वेटी अंद मल्टिपल डॉक्यूमेंट इंफर्मेश कंपेर पड़ी पाक रिलेशनशिप पाक नाल डॉक्यूमेंटा फिल पड़ी नाल डॉक्यूमेंट को रिलेशनशिप अनलेस पड़े रिलेशनल एक्सट्रैक्शन सो रिलेशनल एक्सट्रैक्शन पाती नम्बर मैक्सिमम यूस पड़े और मेथड इत रिलेशनल एक्सट्रैक्शन और टेक्निक फॉलो पड़ा अब वो नम्बर फास्टस्ट FASTUS इत फास्टस्ट टेक्निक वर्क आगोना इत वो रिलेशनल एक्सट्रैक्शन मेथड वर्क रिलेशनल एक्सट्रैक्शन मेथड ना उन्मारी और इंफर्मेश नालु पार्टा डिवेड पड़ी अद्क अम रिलेशनशिप अनलेस पड़े अब फास्टस्ट मेथड वो नालु डाकमेंटा अंदर फर्स्ट डाकमेंट नमक और इंफर्मेशन सेकंड डाकमेंट को सेकंड डाकमेंट और इंफर्मेशन क सो वी थर्ड डॉक्यूमेंट अब आगेना मल्टिपल डॉक्यूमेंटा और डॉक्यूमेंट अनलेस पड़ी इन डॉक्यूमेंट पेटो सो अब फर्स्ट डॉक्यूमेंट कर आउटपुट नम्बर वो इनपुटा वो सेकंड डॉक्यूमेंट यूस पड़ो सेकंड डॉक्यूमेंट वह आउटपुट नम्बर इनपुटा थर्ड डॉक्यूमेंट यूस पड़ो अब वो सीक्वेंसा अगर पे ना सुनवा कैस्केडेड अब कैस्केडिंग सो अब वो इत फास्टस्ट वो कैस्केडिंग फॉर्मेट वर्क आगे नेम चलना कैस्केडेड फाइनेंस स्टेट ट्रांसड्यूटर्स और नेम कुछ इत फास्टस्ट वो फाइव स्टेज नम्बर प्रोसेस पड़ो फास्टस्ट फाइव स्टेज वर्क आगे फर्स्ट पाती टोकनाइजेशन सेकंड कॉम्प्लेक्स वर्ड हैंडलिंग थर्ड बेसिक ग्रुप हैंडलिंग फोर्थ कॉम्प्लेक्स फ्रेज हैंडलिंग फिफ्थ स्ट्रक्चर मर्जिंग இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுவோம்னா டோக்கனைசேஷன் டோக்கனைசேஷன்றது உங்களுக்கு தெரியும் நம்ம கொடுத்துருக்கிற இன்புட்டை நம்ம என்ன டேட்டாவை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறோமோ அப்போ அந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ண எந்த டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோமோ அதுக்கான இன்புட் நம்ம கொடுக்கணும் ஸோ இந்த டேட்டாவை நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அப்போ அந்த இன்புட் அவங்க என்ன பண்ணுவாங்க டோக்கனைசேஷன் பண்ணுவாங்க ஸோ டோக்கனைசேஷன் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செக்மெண்ட்டாக பிரிப்பாங்க அவங்க கொடுத்துருக்கிற இன்புட்டை செக்மெண்ட்டாக பிரிப்பாங்க ஒரு ஒரு வேர்டு ஒரு ஒரு நம்பர்ஸு ஒரு ஒரு கேரக்டராக செக்மெண்ட் பண்ணுவாங்க பிரித்து எடுப்பாங்க ஸோ அது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பில் நடக்கும் டோக்கனைசேஷன் நடக்கும் செகண்ட் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னா காம்ப்ளெக்ஸ் வேர்ட்ஸ் நீங்கள் கொடுத்து நீங்கள் டோக்கனைஸ் பண்ண அந்த ஒரு ஒரு வேர்டு செப்பரேட் வேர்டில் எந்த வேர்டெலாம் காம்ப்ளெக்ஸாக இருக்குது எது ரொம்ப டிஃபிகல்ட்டான வேர்டோ அந்த வேர்டெல்லாம் என்ன பண்ணுவாங்க தனித்தனியாக பிரித்து அதை அனலைஸ் பண்ணுவாங்க அப்போ என்ன ஆகும்னா அந்த காம்ப்ளெக்ஸ் வேர்டை வந்து ஒரு சிங்கிள் கீவேர்டாக ஒரு சிங்கிள் ஃபார்மேட்டில் ஒரு சிங்கிள் கீவேர்டாக என்ன பண்ணுவாங்க அதை கொண்டு வருவாங்க அப்போ அது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தேர்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக் குரூப்ஸ் இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த காம்ப்ளெக்ஸ் வேர்டு வேர்டெல்லாம் வந்து ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணுவாங்க அப்போ அந்த தேர்ட் ஸ்டேஜ் பேசிக் குரூப்பில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் குரூப்பை ரெண்டு டிவைட் பண்ணுவாங்க ஒரு நவுன் குரூப்ஸு அதாவது வேர்டு அந்த ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்க வேர்ட்ஸை நவுன் குரூப்ஸாகவும்
வேர்ப் குரூப்ஸாகவும் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அப்போ நவுன் குரூப்ஸாகவும் வேர்ப் குரூப்ஸாகவும் ஸ்ப்ளிட் பண்ணதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணுவாங்க பேசிக் குரூப்பில். தென் ஃபோர்த் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா காம்ப்ளெக்ஸ் ஃப்ரேசஸ். அப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிற அந்த பேசிக் குரூப் இருக்கு இல்லையா, அந்த நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வேர்பு நவுனு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன சென்டென்ஸை இன்னும் ஆட் பண்ணி ஒரு பெரிய சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுவாங்க காம்ப்ளெக்ஸ் ஃப்ரேஸ் ஃபோர்த் ஸ்டேஜில். தென் ஃபிஃப்த் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்க அந்த எல்லா ஃப்ரேஸஸுமே சேர்த்து ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணுவாங்க மர்ஜ் ஸ்ட்ரக்சர். ஃபிஃப்த்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க எல்லா சென்டென்ஸுமே சேர்த்து வச்சு ஒரு கம்ப்ளீட்டு ஒரு சென்டென்ஸை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. அது வந்து மர்ஜ் ஸ்ட்ரக்சர் ஃபிஃப்த் ஸ்டெப்பில். தென் நெக்ஸ்ட்டில் என்ன நடக்கும் அடுத்த ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிஸ்டிக் மாடல் ஃபார் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராக்ஷன். இதில் என்ன நடக்கும்னா இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிற அந்த ஒரு இன்புட் சென்டென்ஸில் சில வேர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்கும், சில வேர்ட்ஸ் வந்து அதில் மிஸ் ஆகிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா சில வேர்ட்ஸ் மிஸ் ஆகிருக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ப்ராப்பரான இன்புட் இருக்காது, அப்போ உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்போ ஒரு ப்ராசஸான ஒரு ப்ராப்பர் இன்புட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களால் ப்ராசஸ் பண்ணி ஒரு ப்ராப்பர் அவுட்புட் கொண்டு வர முடியும். அப்போ ப்ராப்பர் இன்புட்டுக்கு நம்ம மிஸ்ஸிங் வேல்யூஸை ஐடென்டிஃபை பண்ணி அதை என்ன பண்ணணும் ரீப்ளேஸ் பண்ணணும். இல்லை ஆல்ரெடி இருக்கிற கீபோர்டு அதில் ஆல்ரெடி இன்புட்டில் இருக்கிற கீபோர்டில் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இல்லை அதுக்கு சூட்டான இன்னொரு ஆல்டர்னேட் கீபோர்டு நம்ம அங்கே ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது வந்து இன்கேஸ் அதில் வந்து சில வேல்யூஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது நம்ம நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா ரிஜெக்ட்ஸ் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவோம், REGEX. இந்த ரிஜெக்ட்ஸ் ஃபெயில்ஸ் எப்படின்னா ஒரு ப்ராப்பரான கீபோர்டு இல்லாமல் இருந்தாவோ இல்லை ஒரு வேல்யூ மிஸ் ஆகிருந்தாவோ நம்மளால் வந்து ஒரு ப்ராப்பரான சர்ச் பண்ண முடியாது ஒரு சுச்சுவேஷன். அப்போ இந்த ப்ராசஸை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எப்படி இது ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா HMM ஒரு டெக்னிக், ஹிடன் மார்க்கோவ் மாடல். இந்த ஹிடன் மார்க்கோவ் மாடல் எப்படின்னா ஒரு இடத்துல ஒரு கீவேர்டு ப்ராப்பராக செட் ஆகாமல் இருந்தாவோ இல்லை மிஸ் ஆகிருந்தாவோ நம்மக்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற டேட்டாவை வச்சு அதை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, அந்த மிஸ்ஸிங் வேல்யூஸை ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாடலுக்கு பேர்னா ஹிடன் மார்க்கோவ் மாடல். இந்த ஹிடன் மார்க்கோவ் மாடலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சம் டேட்டாஸ் வந்து இருக்கும். அந்த டேட்டாஸ் எப்படி இருக்கும்னா ஆல்ரெடி வந்து ஒரு இந்த இடத்துக்கு இந்த வேர்டு வந்து போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி யூஸ் பண்ணி வச்சுருக்கிற டேட்டா. அப்போ நம்ம அந்த மார்க்கோவ் மாடல்லேருந்து நம்ம ஒரு டேட்டா எடுத்து ஒரு வேர்டு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா அது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு சூட் ஆகிறான வேர்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டேட்டா தான் HMM-ல யூஸ் பண்ணுவாங்க. செகண்ட் என்னென்னா HMM வந்து ஒரு ட்ரெயின்டு டேட்டான்றதுனால இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு டெம்ப்ளேட்ஸுமே வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். டேட்டா நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க டேட்டா வச்சு நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிடுவோம். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த எக்ஸாம்பிள் என்ன இருக்கும்னா ஆல்ரெடி ஒரு இன்புட் கொடுப்பாங்க, அந்த இன்புட்லேருந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கான ஒரு ப்ராப்பர் சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த ப்ராப்பர் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது ஏதாவது டேட்டா மிஸ் ஆகிருந்தாவோ இல்லை கீபோர்டு சூட் ஆகாமல் இருந்தாவோ அவங்க என்ன பண்ணுவாங்க HMM டெக்னிக் யூஸ் பண்ணி இங்கே டார்கெட்னு போட்டிருக்க அந்த ஸ்கொயர் பாக்ஸில் போட்டிருக்கிற அந்த இதுதான் வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணுற வேர்டு. ஸோ அவங்க எங்கே டேட்டா மிஸ் ஆகிருக்கோ இல்லை ப்ராப்பராக செட் ஆகாமல் இருக்கிற வேர்டுக்கு வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அப்படி அந்த வேர்டு ரீப்ளேஸ் பண்ணும்போது அவங்க ஒரு ப்ராபபிலிட்டி செட் பண்ணுவாங்க, எந்த வேர்டு வந்து மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி அந்த லொக்கேஷனுக்கு மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி இருக்கிறோ அந்த வேர்டை வச்சு அவங்க அதை ரீப்ளேஸ் பண்ணி அந்த இதை அவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ப்ரிஃபிக்ஸ் அண்ட் போஸ்ட்ஃபிக்ஸ் வரும். ப்ரிஃபிக்ஸ்ன்றது நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற வேர்டுக்கு முன்னாடி இருக்கிற வேர்ட்ஸை ரெஃபர் பண்ணோம். போஸ்ட்ஃபிக்ஸ்ன்றது நம்ம யூஸ் பண்ணுற கீபோர்டுக்கு அதுக்கப்புறம் வர்ற வேர்ட்ஸை ரெஃபர் பண்ணோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அது என்ன ஆகும்னா இந்த HMM ஒர்க் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆன்டாலஜி எக்ஸ்ட்ராக்ஷன் ஃப்ரம் லார்ஜ் கார்பா. ஆன்டாலஜின்றது என்ன அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கீபோர்டு நம்ம இன்புட்டாக கொடுக்கும்போது அந்த கீபோர்டுக்கான இன்ஃபர்மேஷனும் அதுக்கு ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனும் மொத்தமாக கொண்டு வர்றதுக்கு பேர் தான் ஆன்டாலஜி. இது எங்கேருந்து எடுத்து வரோம், ஃப்ரம் லார்ஜ் கார்பா. கார்பான்றது உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னால் கார்பஸ்ன்றது ஒரு டாக்குமெண்ட்டுடைய மெயின் பாடி மெயின் டெக்ஸ்ட் டேட்டா டெக்ஸ்ட்டு அதுதான் நம்ம கார்பஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நிறைய பெரிய டாக்குமெண்ட்லேருந்து நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை ரிட்ரீவ் பண்ணுறது. இந்த ஆன்டாலஜி எப்படி ஒர்க் ஆகும்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இட் இட்ஸ் ஓப்பன் எண்டட். ஸோ ஓப்பன் எண்டட்னா நீங்கள் கொடுத்துருக்க கீபோர்டுக்கு ரிலேட்டடாக இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே அது என்ன பண்ணும் கொண்டு வந்துடும். ஓப்பன் எண்டட் போது
ஸ்பெசிஃபிக்காக இதுதான் வேணும்னு இல்லாமல் எல்லாத்தையும் ரிலேட்டடாக என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குதோ, நீங்கள் கொடுத்துருக்க கீபோர்டுக்கு, அதை நீங்கள் கொடுக்குற கார்பஸுக்கு, அது எல்லாத்தையுமே அது கொண்டு வரும். செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ப்ரிசிஷன் ஸ்டைலில் ஒர்க் ஆகும். எப்படின்னா, ப்ரிசிஷன் அண்ட் ரீகால் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். ப்ரிசிஷன்ன்றது ரிலிவெண்ட்டான இன்ஃபர்மேஷன். இப்போ நீங்கள் ஒரு இன்புட் கொடுக்குறீங்க, வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு ரிலிவெண்ட்டாக இருக்குன்றத கால்குலேட் பண்ணுறது ப்ரிசிஷன். ரீகால்ன்றது நீங்கள் கெட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரிலிவெண்ட்டாக கொண்டு வந்திருக்கீங்களா இல்லையான்னு கொண்டு பார்க்குறது ரீகால். ஸோ இந்த ஆன்டாலஜி ஒர்க் பண்ணுறது எதில் ஒர்க் ஆகும்னா ப்ரிசிஷனில் தான் ஒர்க் ஆகும். தென் தேர்ட் வந்து, இந்த இன்புட் நீங்கள் கொடுத்து அவுட்புட் கொண்டு வர இந்த ப்ராசஸ்ஸு ஒரு மல்டிபிள் ரிசோர்ஸ்லேருந்து கொண்டு வரும். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தி ரிசல்ட் கேன் பி ஸ்டாட்டிக்கல் அக்ரிகேட் கேதர் ஃப்ரம் தி மல்டிபிள் சோர்ஸஸ் ஸோ மல்டிபிள் இதிலேருந்து கொண்டு வந்து நமக்கான இன்புட்டை அவுட்புட்டை கொடுக்கும். தென் இதோடைய நொட்டேஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, என்பி அதான் நவுன் ப்ரேஸ், இதோடய நொட்டேஷன் என்பி வித்தின் ப்ராக்கெட் ஆஸ்ட்ரிக் கொஸ்டின் மார்க் தென் அண்டு ஆறு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஒரு சிம்பிளுக்குமே ஒரு ஒரு மீனிங் இருக்குது. போல்டு வேர்ட்ஸ் கமாஸ் மஸ்ட் அப்பியர் இன் தி டெக்ஸ்ட்டு. இது ப்ராக்கெட் பண்ணிக்கிறது எதுக்குன்னா, குரூப்பிங் பண்ணுறது. இப்போ நீங்கள் கொடுத்துருக்குற இன்புட் இருக்க கீவேர்டெலாம் ஐடென்டிஃபை பண்ணி அதை குரூப்பிங் பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த ப்ராக்கெட் சிம்பிள் மீன் பண்ணுது. இந்த ஆஸ்ட்ரிக் சிம்பிள் என்ன அப்படின்னா, ரிப்பீட்டேஷன். இப்போ நீங்கள் கொடுத்துருக்குற இன்புட்டுக்கு அந்த சென்டென்ஸ் கரெக்டாக ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அது வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த ப்ராசஸ் வேறு வேறு வேர்டு யூஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதுதான் வந்து அந்த ஆஸ்ட்ரிக் மீன் பண்ணுறது. க்வெஸ்சன் மார்க் என்னென்னா, ஆப்ஷனல். இப்போ அந்த வேர்டு வருமா இல்லை இன்னொரு வேர்டு வருமானதை ஆப்ஷனுக்கு அந்த க்வெஸ்சன் மார்க்கை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த என்பி வந்து, இந்த நவுன் ப்ரேஸ் வந்து ஒரு ஒரு வேர்டாக ரீப்ளேஸ் பண்ணி ஃபைனலாக வந்து ஒரு ஒரு ப்ராப்பரான இன்புட், ஒரு சென்டென்ஸை க்ரியேட் பண்ணும். தென் இந்த ஆட்டோமேட்டிக் டெம்ப்ளேட் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ ஒரு டாக்குமெண்ட்லேருந்து நீங்கள் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறீங்கன்னா, அதுக்கு ஒரு மெயினாக ஒரு சில கீவேர்ட்ஸ் சில ஸ்ட்ரிங்ஸ் வந்து நம்ம அதை இன்புட்டாக கொடுத்து அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்படி இன்புட்டாக கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆத்தர், டைட்டில், ஆர்டர், ப்ரிஃபிக்ஸ், மிடில், போஸ்ட்ஃபிக்ஸ், யூஆர்எல். ஓகேவா? அப்போ இந்த ஸ்ட்ரிங்ஸ்லாம் வந்து மெயினான கீபோர்டு ஸ்ட்ரிங்ஸ். இப்போ இந்த கீபோர்டு ஸ்ட்ரிங்ஸை பேஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுது அப்படின்னா, அது அந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் இருக்குது, ரிலிவெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம அனலைஸ் பண்ணி கொண்டு வரோம். இப்போ இந்த ஸ்ட்ரிங்ஸில் இந்த ஆர்டர் எதை மீன் பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு ஆத்தர் நேம் வந்துட்டு அதுக்கப்புறம் டைட்டில் வந்தது அப்படின்னா அது ட்ரூவில் வரும். ஃபஸ்ட்டு டைட்டில் வந்து அதுக்கப்புறம் ஆத்தர் வந்தால் அது வந்து ஃபால்ஸில் வரும் ஆர்டரில். தென் ப்ரிஃபிக்ஸ் போஸ்ட்ஃபிக்ஸ்ன்றது என்னென்னா, உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற அந்த டார்கெட்டுக்கு முன்னாடி இருக்கிற கேரக்டர்ஸ். தென் அப்புறம் போஸ்ட்ஃபிக்ஸ்னால் அதுக்கு ரைட் சைடில் இருக்கிற கேரக்டர்ஸ், ஒரு 10 கேரக்டர்ஸ். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கீபோர்டுக்கு லெஃப்டில் இருக்கிற ஒரு 10 கேரக்டர்ஸ் எடுத்துட்டால் அது ப்ரிஃபிக்ஸில் வரும். இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக் பண்ணிக்கிற கீபோர்டுக்கு ரைட் சைடில் இருக்கிற கேரக்டர்ஸை, ஒரு 10 கேரக்டர்ஸை ரெஃபர் பண்ணால் அது போஸ்ட் ஃபிக்ஸில் வரும். யூஆர்எல்ன்றது நம்ம சர்ச் பண்ணுற வெப் அட்ரஸுடைய அந்த யூஆர்எலை அது இன்புட்டாக வச்சு அனலைஸ் பண்ணும். ஸோ இந்த 7 கேரக்டர்ஸ் வச்சு அனலைஸ் பண்ணி அதை என்ன பண்ணும், ஒரு இன்புட்டு நம்ம கொடுத்துருக்குற இன்புட்டுக்கான அவுட்புட்டை கொண்டு வரும். தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிக்கஸ்ட் வீக்னஸ் இன் திஸ் அப்ரோச். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இன்புட் கொடுக்குறீங்க, அந்த இன்புட்டுக்கான அவுட்புட் அது கொண்டு வருது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த அவுட்புட் வரும்போது நம்ம அதை ரிலிவெண்ட்டாக அன்ரிலிவெண்ட்டான்றதை செக் பண்ணுற மாதிரி வரும். இப்போ இதில் பிக்கஸ்ட் வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்துருக்குற ஒரு அவுட்புட்டு வந்து ஒரே ஒரு டெம்ப்ளேட்டோட செக் பண்ணிங்க அப்படின்னா, உங்களுக்கு அது கரெக்டான ஒரு அவுட்புட்டாக இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்துருக்கிற அவுட்புட்டை ஒரு மல்டிபிள் டெம்ப்ளேட்ஸோடு வச்சு செக் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அது கிடைச்சிருக்கிற அவுட்புட்டு ரிலீவெண்ட்டான அவுட்புட்டான்றது தெரியும். நெக்ஸ்ட்டு மெஷின் ரீடிங். இந்த மெஷின் ரீடிங் என்ன அப்படின்னா, இங்கே டெக்ஸ்ட் ரன்னர்னு ஒரு சாஃப்ட்வேரு. இதில் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு மிஷின் வந்து ஒரு டெக்ஸ்டை ரீட் பண்ணுதுன்னா, அது வந்து நார்மலாக ஒரு ஹியூமன் ரீட் பண்ணுற மாதிரியான ஸ்டைலில் இருக்கணும். அப்போது ஒரு ஹியூமன் நார்மலாக ஒரு டெக்ஸ்டை ரீட் பண்ணும்போது என்ன ப்ராசஸ் பண்ணுமோ அதே மாதிரி ஒரு மிஷினும் ரீட் பண்ணணும். அப்போ தான் அதோடய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இங்கே டெக்ஸ்டர்ன்ற ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு டெக்ஸ்டை ரீட் பண்ணுது.
அப்போ ரீட் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க, வெர்பு நான் ப்ரொபோசிஷன் வெர்பு ப்ரொபோசிஷன், ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபை இருக்கும். டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நவுன் ப்ரேஸ் வெர்ப் தென் என்பி டூ நவுன் ப்ரேஸ் டூ, இந்த டெம்ப்ளேட் இந்த ஃபார்மேட்டில் இருக்கும். இப்போ டெம்ப்ளேட் இந்த ஃபார்மேட்டில் இருந்தால் உங்களுக்கு அந்த இன்புட்டும் அதே ஃபார்மேட்டு தான் வரும். அப்போ இங்கே என்பி ஒன்னுன்றது ஒரு நவுன், அப்போ எக்ஸு, வேர்ப்ன்றது எஸ்டாப்ளிஷ்ட், தென் என்பி டூன்றது இன்னொரு நவுன், அது ஒய். அப்போது இந்த வேர்பு இந்த நவுன் இந்த மாதிரியான சென்டென்ஸு அந்த டாக்குமெண்ட்டில் எவ்வளோ டைம்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது, அதோடைய ரிப்பிட்டேஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம இங்கே ரைட் சைடில் போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு டெம்ப்ளேட்டும் நீங்கள் எடுத்திங்கன்னா, அந்த ஒரு ஒரு டெம்ப்ளேட்டுக்கான எக்ஸாம்பிள் அந்த எக்ஸாம்பிள் அந்த டேட்டா அது எவ்வளோ டைம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு இருக்குது, ஐ மீன் நம்ம சர்ச் பண்ணும்போது நமக்கு அது ரிப்பீட் ஆகுதுன்றதை வச்சு அதோடைய பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்புட்டை வச்சு அந்த இன்புட்லேருந்து ஒரு ஒரு லெட்டர்ஸு கேரக்டர்ஸு நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதை ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணி அந்த சென்டென்ஸை வச்சு நமக்கு டீட்டெயில்ஸை நமக்கு தேவையான ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் இந்த டாபிக் உடைய ப்ராசஸ். தேங்க்யூ.